ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் ஃபுட் கார்னிவல் ஃபீஸ்ட் நடந்துச்சு. அதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே சில கேம்ஸ் இருந்துச்சு. பலூன் கேம்ஸ், வாட்டர் பால்ஸ், வாட்டர் போட்டிங். இதுக்கப்புறம் என்னென்ன ஃபுட்டுன்னு பார்த்துடலாம். சாக்லேட் ஃபவுண்டைன், காலிஃப்ளவர் சில்லி அண்ட் வெஜ் ரோல், பானிபூரி, பாப்கார்ன், பால் சர்பத், எக் அத்தோ, சீஸ் பால்ஸ், பரோட்டா, ப்ரௌனி, ஸ்மைலி, கொரியன் பன், ஸ்வீட் கார்ன், கிறிஸ்பி சிக்கன், ஃபைனலாக பைனாப்பிள் அண்ட் கிரேப்ஸ். இப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டுனால டோக்கன் வாங்கிட்டு நாங்கள் சோளா பூரியும் வித் மினி டிஃபனும் வாங்கிக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.